கூட்டுன்னு வாங்கடா உங்க சீமானே, அவன் முழுசா பாக்கல எங்க சாமானே. நாங்கெல்லாம் இருக்கிறோம் செம்ம பாம்புல, தம்பி நீ வந்து சேர்ந்துக்கோ எங்க டீம்ல. கேட்டுக்காரங்க எங்களுக்கு ரொம்ப பேருங்க, நம்மள புயல் உள்ள வந்து பாருங்க பாருங்க. கேட்டுக்காரங்க எங்களுக்கு ரொம்ப பேருங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம். ரவுடிசம் பண்ணுவோம். என்ன கூட பேச முடியாது எனக்கு முன்னாடி, யோகி எல்லாம் புத்தர் எனக்கு முதுகு பின்னாடி. குசும்பியா இருந்தா கூப்பிட்டு கொட்டி ஊற்றுவேன், தவுலத்தை சுத்தி இருந்தா வெட்டி ஊற்றுவேன். குசும்பியா இருந்தா கூப்பிட்டு கொட்டி ஊற்றுவேன், தவுலத்தை சுத்தி இருந்தா வெட்டி ஊற்றுவேன். ஐயோ எனக்கு பிடிக்க ரத்த வாசை, எனக்கு ஒண்ணு நான் கத்தித்தா பேச சிக்கலாம் எரிவி அடிச்சேசி. கரெக்ட் கண்ணா, வாழ்க்கைன்னா பயம் இருக்கணும், அது நெஞ்சுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். ஆனா அந்த நெஞ்சு நம்மளோட தான் இருக்க